ஹலோ ஆல். எல்டர்லேருந்து இப்போ யங்கர் பீப்புள்ஸ் வரைக்கும் இருக்கிற காமனான ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேக் பெயினுக்கு உண்டான காரணமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா L4 L5 ப்ராப்ளம், டிஸ்க் பெல்ஸ் ப்ராப்ளம் சொல்லி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அண்ட் மோஸ்ட் ஆஃப் த கிளைண்ட்ஸ் எங்கிட்ட கால் பண்ணி கேட்குறவங்கன்னு, சார் யோகாவில் நம்மளால பேக் பெயினை க்யூர் பண்ண முடியுமா முடியாதாங்கிற கேள்வி தான். யோகாவில் நம்மளால கண்டிப்பாக பேக் பெயினை க்யூர் பண்ண முடியும். அந்த போஸை நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஹலோ யோகிஸ், திஸ் இஸ் 30 days 30 asanas for beginners-ல Day 2 புஜங்காசனம். புஜங்காசனத்துக்கு ஃபர்ஸ்ட் நீங்க மேட்ல லை டவுன் பண்ணிட்டு லெக்கை பேக் சைட் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் உங்களுடைய ஹேண்ட்ஸ் எடுத்து நியர்பை செஸ்ட் நெஞ்சு கிட்ட வச்சுக்கோங்க. அண்ட் இன்ஹேல் பண்ணிட்டு ஸ்லோவா பாடி மேலே லிஃப்ட் பண்ணிக்கோங்க. அப்டமன் வரைக்கும் மேட்லேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த போஸுடைய பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா, நான் இப்போ சொன்ன மாதிரி உங்களுடைய பேக் பெயினுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அண்ட் உங்களுடைய அப்டமன் மசில்ஸ் டைட்டன் பண்ணும். அண்ட் உங்களுடைய ஸ்பைனமே நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டே இருக்கும். மேலும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பற்றி தெரிஞ்சுக்க எங்களுடைய ஸ்வஸ்தி யோகா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.